வெல்கம் கைஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்றா, இது பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ரைஸில் ஒரு நார்மல் ஹெட்செட் பார்த்திங்கன்னா அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ அதோட அன்பாக்சிங் வீடியோ மட்டும் தான் பார்க்க போகிறோம். Close till I get up. Time is. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெட்செட்டை பிரிச்சாச்சு. பிரிச்சதுக்கப்புறம் ஹெட்செட்டை இப்போ வெளில எடுக்க போகிறோம். சைடில் டேப் போட்டுருக்காங்க. ஓகே, ஃபுல்லாக இப்படி பேக்கிங் எடுத்தாச்சு. அடுத்தது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹெட்செட் இருக்குது. ஹெட்செட்டோட ஒயர்ஸ் குவாலிட்டி எல்லாம் பக்காவாக இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு லெதர், சூப்பரான ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. நீங்களும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டை கொடுத்துருக்காங்க. வண்டியில் ஓட்டிகிட்டு போகும்போது ஏதாவது ஹெட்செட்டு கீழே விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. ஹெட்செட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. 4 பட்ஸ் வேறு கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஸ் இதை நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் இதோட பை லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான்.